யாழ்ப்பாணம்ப சங்குவேலே மாணிப்பாயை பிறப்பிடமாகவும் ஒரு திருப்புறம்ப கிளிநொச்சி ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் சுவிட்சர்லாந்தை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த மாணிக்கம் நடராசா அவர்கள் 29/11/2022 செவ்வாய்க்கிழமை அன்று பிரான்சில் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் மாணிக்கம் பூரணம் தம்பதிகளின் அன்பு மகனும் கந்தையா அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும் மனோன்மணி அவர்களின் அன்பு கணவரும் ஜூலியன் ஜெரோம் லண்டன் போல்டன் டயஸ் ஜெஹன் ஜீன் ஜெனிஸ்ரா ஜெனி பிரான்ஸ் யூடிட்டா சுதா கனடா லெனிண்டா யனா டிலானி செல்லா பிரான்ஸ் ஆகியோரின் அன்பு தந்தையும் ஹனிஷ்ரா லண்டன் ரெஜிலின்சியா துஷ்யந்தன் பிரான்ஸ் பிரதாவன் ரமணன் கனடா ரெஜினோல்ட் பபா பிரான்ஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும் சவரிமுத்து பிரான்ஸ் சந்திரன் ஆண்டனி கமலாதேவி சரோஜா தேவி அருள் ரூபன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் யூனிஸ் ஆலயா லண்டன் இவன் ஜெர்மாயா லண்டன் எனாக் ஜெரோன் லண்டன் எடின் மெனாஷே லண்டன் ஷெடின் ஷைனி இலங்கை ஷெடின் சஞ்சனா இலங்கை யசிந்தன் பிரான்ஸ் தனிஷ்டன் பிரான்ஸ் ரெனோயா பிரான்ஸ் யோனத்தன் கனடா ஜெரோமியா கனடா ஸ்ரீபன் கனடா சிந்துஜன் லண்டன் ரெனோஸ் ரெஃபானி பிரான்ஸ் ரெனோ ஜெய்சன் பிரான்ஸ் ரெனோ பிரைடன் பிரான்ஸ் ஆகியோரின் அன்பு பேரனும் காலம் சென்ற பூமி பாலன் காலம் சென்ற சிங்கராசா காலம் சென்ற ஜோசேப்பு தனபாலரத்னம் சண்முகராசா கனடா தேவதாஸ் காலம் சென்ற ஜெயதாஸ் விமலதாஸ் லண்டன் அமலதாஸ் லண்டன் அக்னேஸ் யோகேஸ்வரி விக்னேஸ்வரி தவமணி தேவி தேவமலர் யோகேஸ்வரி கனடா ஆகியோரின் அன்பு மைத்துளரும் ஆவார். அன்னாரது இறுதி ஆராதனை 12/12/2022 திங்கட்கிழமை அன்று முற்பகல் 8:30 நம்ப 15 6700 ஸ்டாம்போக் பிரான்ஸ் என்ற முகவரியில் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து நடைபெறும் மதிய போஷன நிகழ்விலும் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் இவ்வரவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்புகளுக்கு மகன் ஜூலியன் ஜெரோம் 7846526609 மகன் வோல்டன் டயஸ் 7658789 மருமகன் துஷ்யந்தன் 7695834 சகோதரன் அருள் ரூபன் 7787334 மகள் யூடிச்சா 7789415185 மருமகன் ரிஜினால்ட் 7711578 உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்கள் அறிவித்தல் சமூகம் சேனலில் இலவசமாக பதிவிடப்படுகின்றது. அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.